ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी सुखविषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चैतन्य जय नित्यानंदा जय जय गौर भक्त वृंदा। எத்தனாவது நம்பர் மாதாஜி? 113. 113. ஓகே 113. ஹரே கிருஷ்ணா. ஓகே 113. ஓகே மாதாஜி. இல்ல 113 தான் மாதாஜி, அது சொல்லல. 113 தான். मुकुंद दासारे पूछे शाचीर नंदना तुम्ही पिता पुत्र तुम्हारा श्री रघुनंदना। मुकुंद दासारे पूछे शाचीर नंदना तुम्ही पीड़ा पुत्र तुम्हारा श्री रघुनंदना। மொழிபெயர்ப்பு. அடுத்து தாய் சச்சியின் மகனான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முகுந்ததாசரிடம், நீங்களே தந்தை, உங்கள் மகன் ரகுநந்தன் அப்படியா என்று கேட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா இருக்காரு இல்லையா, அவர் வந்து யாரு, சச்சியோட பையன், ரைட்? அவன் வந்து முகுந்த தாசா கேக்குறாரு, யூ ஆர் த ஃபாதர். யாரு இது வந்து ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, என்ன தெரியுமா? த சைல்ட் இஸ் அ ஃபாதர் ஆஃப் ஹிம் அப்படின்னு. அப்படின்னா அவர் ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்னொன்னா போலாம். சோ பேசிக்கலி முகுந்த தாசா கிட்ட வந்து அவர் கேக்குறாரு, ரகுநந்தனான்றவர் வந்து உங்களோட பையனா அப்படின்னு கேக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாக்கலாம், இது என்ன கான்டெக்ஸ்ட். किब रघुनंद पिता तुम्ही तार तनया निश्चय करिया करा यौक संशया। किब रघुनंदना पिता तुम्ही दारा दनया निश्चय करिय जाऊ சம்சய. அல்லது ஸ்ரீ ரகுநந்தனர் உங்களுடைய தந்தை, நீங்கள் அவருடைய மகனா? எனது சந்தேகத்தை போக்குவதற்காக இந்த உண்மையை தெரியப்படுத்துங்கள். என்ன மாத்தி மாத்தி கேக்குறாங்க? ரெண்டும் ஒண்ணுதானே? இல்ல அது எதுக்கு, அதுக்குதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், இத படிங்க, அப்புறமா உங்களுக்கு கான்டெக்ஸ்ட் பிடிக்கும். நீங்க வந்து யார் உங்க அப்பா அப்படின்னு சொல்றது வந்து, அதான் நான் சொன்னேன், இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப். இதுக்கு மேல போலாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு புரியும். நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. முகுந்த், நீங்க படிங்க. மாதாஜி ஸ்லோகம் படிங்க. मुकुंद काहे रघुनाथा मोरा पिता हाया आमी तारा पुत्र आमारा निश्चया.
मुकुंद कहे रघुनंदन मोर पितहया அமிதார புத்திரையே அமார நிச்சயா. முகுந்தர் பதிலளித்தார், ரகுநந்தனர் என் தந்தை, நான் அவரது மகன், இதுவே நிச்சயமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முகுநந்தனர் குழந்தைய கொஞ்சுறப்ப கூட நீ அப்பா இல்ல அப்படின்னு கொஞ்சுவோம் மாதாஜி. அப்ப கொஞ்சுவாங்க. அவர் தகப்பனார். சொல்லிட்டாரு, முகுந்தா சொல்றாரு, ரகுநாதா தான் என்னோட அப்பா, ஓகே, நான் தான் அவனோட மகன், இதுதான் டிசிஷன் அப்படின்னு. கரெக்டா ரிலேஷன்ஷிப் பாருங்க, அப்புறமா உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட், இது தெரியாம கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முகுந்தா யாரு? சைத்தன்யாக்கும் முகுந்தாக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் மாதாஜி. கிளாஸ்மேட்ஸ். சோ யார் அப்பா யார் பசங்க எல்லாம் தெரியும். நம்ம ஊர் மாதிரி இல்ல. இப்போ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார் பசங்க யார் அப்பானே தெரியாது. அந்த டைம்ல ரொம்ப கிளியர். ஆமா, சபார கிருஷ்ணா பக்தி ரகு நந்தன் ஹைதே அதைவ பிதா ரகு நந்தன ஆமர நிஷ்சிதே. हमारा सबरा कृष्ण भक्ति रघुनंदना नंदना हैते आदव पिता ரகுநந்தன ஆமரா நிச்சிதே. ரகுநந்தனால் நாம் அனைவரும் கிருஷ்ண பக்தியை அடைந்துள்ளோம். எனவே என் மனதில் அவர் என் தந்தை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேசிக்கலி இந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னா, முகுந்தாவோட மகன் தான் ரகுநந்தனா, ரைட்? ஆனா ரகுநந்தா மாமா, அதுதான் நான் சொன்னேன். இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, த சைல்ட் இஸ் த ஃபாதர் ஆஃப் த மேன் அப்படின்னு. அதாவது ஒருத்தனோட தந்தை யார் அப்படின்னா அவனோட மகன் தான். இது எதுன்னு அர்த்தம்னா, மகன் மகள்ன்ற ஜெண்டருக்கு வராதீங்க, பட் பசங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய கத்துக்கிறோமா இல்லையா? ஆமாங்க மாதாஜி, இந்த காலத்துல கண்டிப்பாவே கத்துக்குவோம் மாதாஜி. இந்த காலத்துலன்னு இல்லை, எந்த காலத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கத்துப்போம் அவங்கவங்களத வச்சு. இந்த காலத்துல வந்து நம்ம அட்மிட் பண்ணுவோம். சிலது வந்து இப்ப வந்து நிறைய பசங்க பேசுறதுக்கும் நம்ம அனுமதி கொடுக்குறோம். அந்த காலத்துல அந்த அனுமதியும் இல்ல. அவங்க கிட்ட கத்துக்கிறோம்னு சொல்லி ரியலைஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. ஈகோன்னு சொல்ல மாட்டேன், பட் தே wouldn't have realized. அது ஒரு இப்ப பார்த்தா பாத்தியா இவன் இப்படி சொல்றான் பாத்தியா அப்படி. பிளஸ் டைமும் நம்மளுக்கு நிறைய இருக்கு இல்லையா? ஒரே ஒரு குழந்தை கிட்ட ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்றது இன்னொன்னு. அதனால வந்து அந்த குழந்தை தான் மகனோட அப்பா, தந்தையின் தந்தை அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்லயும் ஒரு ப்ராவர்ப் இருக்கு. சோ அததான் இங்க சொல்றாரு. முகுந்தா சொல்றாரு, நான் சொல்றதுதான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். ரகுநந்தனா தான் என்னோட தந்தை. ஏன்னா அவன்கிட்ட இருந்து நம்ம எல்லாருமே ஸ்பிரிச்சுவாலிட்டி கத்துக்கிட்டோம் அப்படின்னா ரகுநந்தாவின் பக்தி பல மடங்கு இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணன். முகுந்தரோட அப்பா தான் ரகுநந்தனா மாதாஜி? முகுந்தரோட அப்பா தான் ரகுநந்தனா? இல்ல, முகுந்தரோட பையன் மகன் தான் ரகுநந்தனா. ஓகே மாதாஜி. அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறதால அவன தந்தை ஸ்தானம் முகுந்தன் அப்படின்னு அப்பாவா சொல்றாங்க. மாதாஜி? முகுந்தன் அப்பாவா? ஆமா, முகுந்தன் தான் அப்பா. ஓ. शुनि हर्षे काहे प्रभु काहिले निश्चय याना है ते कृष्ण भक्ति से गुरु हया. சுனி ஹர்ஷேகாய பிரபு காஜிலே நிச்சய ஜாகா கைதே கிருஷ்ணா பக்தி ஏயி குரு ஹயா. முகுந்ததாசரின் இந்த முறையான தீர்மானத்தினை கேட்ட ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அதனை உறுதி செய்தார். ஆம், சரியாக கூறியுள்ளீர். கிருஷ்ண பக்தியை எழுச்சி பெற செய்பவர் நிச்சயமாக ஆன்மீக குருவாவார். ஹரே கிருஷ்ணா. வாழ்வாழம். ஸோ ஆமா, ஏன்னா ஆப்வியஸ்லி கிருஷ்ண பக்தியை காட்டுறவர் தான் ஆன்மீக குரு ஆவார். இதுல சந்தேகமே இல்லை அப்படின்றதான் இவர் ஹைலைட் பண்றாரு. ஏன்னா கிருஷ்ண பக்தி வந்து அவருக்கு ரொம்ப ஹையா இருக்கிறதால பேசிக்லி ஆன்மீக குரு, காட் ஃபாதர்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஏன் சைத்தன்யா கிட்ட சொல்றாரு ஆமா அப்படின்னா, கிருஷ்ணா கான்சியஸ் நம்மளுக்கு யாரு எழுப்புறாங்களோ, அது மகனா இருக்கலாம், பக்கத்துல இருக்கிற ரோட்ல இருக்கிறவனா இருக்கலாம். இன்ஃபேக்ட் உத்தவ கீதால கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அவதூதா வந்து ஒரு மீட் பண்ண ஒரு யாதவா. அப்ப வந்து கிளியரா வந்து எப்படின்னா நம்ம உடம்பே 24 திங்ஸ் பாக்குற ஒன்னொன்னும் எப்படி வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருக்காங்க அப்படின்னு சொல்வாரு. அதாவது நெருப்பு வந்து என்ன எரிச்சாலும் அதுக்கு அழுக்கு ஏட்டாது. அதுகிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன். காற்றுலயே 2 காற்று, உள்ளே இருக்கிற காற்று நம்மள உயிர் இருக்கு அப்படின்றத காட்டுறது, அதனால அதுகிட்ட இருந்து காட்டுறேன். வெளியில இருக்கிற காற்று எந்த இடம் பூர்ந்தாலும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கரெக்ட் ஆகாது. ஒரு நம்ம சுவாசம், நல்ல சுவாசம் கெட்ட சுவாசம் வரலாம் காற்றுனால, ஆனா காற்றுக்குன்னு ஒரு சுவாசம் இல்லை, ரைட்? அதனால அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாது. அந்த மாதிரி ஒண்ணு கிட்ட அவர் வந்து என்னெல்லாம் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதூதா சொல்லி கொடுப்பாரு. சோ என்னோட ஸ்பிரிச்சுவல் குரு வந்து என்னோட நேச்சர் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி வந்து யார்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோமோ அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆவாங்க. ஆனா கத்துக்கிறானா எது வேணா கத்துக்கிறது இல்ல, ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆறத பத்தி சொல்றாங்க. நெக்ஸ்ட்,
பக்தேரா மகிம பிரபு கைதே பாய சுகா பக்தேரா மகிம கைதா ஹாயா பஞ்சமுகா. பக்தேரா பக்தேரா மகிமா மகிமா பிரபு கஹிதே பாய சுக பக்தேரா மகிமா கஹிதே ஹய பஞ்சமுக. தமது பக்தர்களின் பெருமைகளை பேசுவதில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். உண்மையில் அவர்களின் புகழை பேசுகையில் அவருக்கு 5 முகங்கள் இருந்ததைப் போல தோன்றியது. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அதை பத்தி பேசுறது. ஏன்னா அவர் வந்து பேசச்சு 5 முகம் இருக்கானா 5 மூஞ்சி இருக்கான்ல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, மூஞ்சிலேயே அஷ்ட எக்ஸ்பிரஷன் இருக்குன்னு. அதை வந்து சொல்றாரு. இந்த மாதிரி அவ்வளவு முகங்கள்னா அவ்வளவு எக்ஸைட்டடா அவர் பேசுறாரு. ಭಕ್ತಗಣ ಹಾಯೇ ಶೂನ್ಯ ಮುಕುಂದೇರ ಪ್ರೇಮ ನಿಗೂಢ ನಿರ್ಮಲ ಪ್ರೇಮ ಏನ ದಗ್ಧ ಹಿಮ. பக்தகானே கஹே சுனே முகுந்தேர பிரேம நிகூட நிர்மல பிரேமா ஜேனே தக்த ஹேம. அதன் பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தனது எல்லா பக்தர்களிடமும் தெரிவித்தார், முகுந்தரின் பிரேமையை பற்றி சற்று கேளுங்கள். இவரது பிரேமை மிகவும் ஆழமானதும் தூய்மையானதும் ஆகும். இதனை தூய்மையான தங்கத்துடன் மட்டுமே ஒப்பிட இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொல்றாரு என்னன்னா, இந்த முகுந்தாவோட பிரேம வந்து அன்ஷேக்கபிள், ரொம்ப டீப், ரொம்ப பியூர். அத வந்து நம்ம தங்கம், பியோர் கோல்ட், நம்ம நகையில போடுற தங்கத்துல கூட காப்பர் மிக்ஸ் ஆகும். ஆனா சுத்த தங்கம் அப்படின்னும்ல, அவ்வளோ பியூர் அப்படின்னு அவர் கம்பேர் பண்ணாரு. பாயே ராஜா வைத்யாயினோ காரே ராஜ சேவா अंतारे कृष्ण प्रेमा इहारे जाली नी बेकत केबा. बाह्य राज वैद्य हो करे राज सेवा अंदरे कृष्ण प्रेमे ஈகார ஜானே கேபா. வெளித்தோட்டத்தில் அரசாங்க பணியில் ஈடுபட்டுள்ள அரச வைத்தியராக தோன்றுகிறார். ஆனால் உள்ளே அவர் ஆழமாக கிருஷ்ண பிரேமையினை கொண்டுள்ளார். இவரது அன்பினை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உண்மையை வெளிப்படுத்தாவிடில் அவரது தொண்டில் ஈடுபட்டுள்ள மிகச்சிறந்த உண்மையான பகவத் பக்தரை யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. எனவே சைத்தன்ய சரிதாமிரதத்தில் மத்திய லீலை 23.39 கூறப்பட்டுள்ளது. தார வாக்கிய கிரியா முத்ர விஞ்ஞேக நா பூஜ்ய. மிகவும் பக்குவமான சான்றோரால் கூட வைஷ்ணவரின் செயல்களை புரிந்து கொள்ள முடியாது. வைஷ்ணவர் அரசாங்க பணியில் ஈடுபட்டு இருக்கலாம் அல்லது ஏதேனும் தொழில் செய்யலாம். இந்த வெளித்தோட்டத்தை வைத்து வைஷ்ணவரை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உட்புறமாக அவர் நித்திய சித்த வைஷ்ணவராக இருக்கலாம், அதாவது நித்திய முக்த வைஷ்ணவராக இருக்கலாம். வெளிப்புறமாக முகுந்ததாசர் ஒரு அரசு வைத்தியராக இருந்தார். ஆனால் உட்புறமாக அவர் மிகச்சிறந்த முக்தராகவும் பரமஹம்ச பக்தராகவும் இருந்தார். இதனை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் நன்றாக அறிந்திருந்தார். ஆனால் சாதாரண மனிதர்களால் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் வைஷ்ணவரின் திட்டங்களும் செயல்களும் சாதாரண மனிதரால் உணரத்தக்கவை அல்ல. இருப்பினும் பக்தர் தம்மை சாதாரண கிரகஸ்தராகவும் தொழில் புரிபவராகவும் வெளிப்புறத்தில் காட்டிக்கொண்டால் கூட திரு சைத்தன்ய மகாபிரபுவினாலும் அவரது பிரதிநிதியினாலும் பக்தரை பற்றிய அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வைஷ்ணவோட அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப ஜட்ஜ் பண்ண முடியாது, ரைட்? இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இதுதான் நியோஃபைட் பாத்தீங்கன்னா நிறைய தப்பு கண்டுபிடிப்பாங்க. பாத்தீங்களா, இவங்க இப்படி செருப்ப விடுறாங்க, பாத்தீங்களா இவங்க இந்த வைஷ்ணவா எவ்வளவு பயங்கர மேக்கப்போட கோயிலுக்கு வராங்க. இப்போ அது சரியா தப்பான்ற டிஸ்கஷனே வேணாம். அவங்கள போய் கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து எல்லா இடத்துக்கும் ஃபுல் மேக்கப்ல போவேன், அப்போ கோயிலுக்கு வந்தா என்ன அப்படின்றத அவங்க சொல்லலாம். இது கரெக்டா இல்லையா அப்படின்றத பத்தியே நான் பேசல. ஆனா ஒரு வைஷ்ணவாவோட ஜட்ஜ்மெண்ட், வைஷ்ணவா பத்தி நம்ம ஜட்ஜ் பண்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம், ரைட்? பண்ணவும் கூடாது. அதை நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, வைஷ்ணவா வந்து ஒரு வெளியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, he will set எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் ஏவேத்னோ ஜுனா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. எங்க படிச்சோம் அர்த்தம் என்ன? இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி.
यद्यद् आचरति शेषस् तत्तत् एवेतुनो जना சயத் பிரமாணம் கூர்த்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. என்ன அர்த்தம்? பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையில படிச்சோம் மாதாஜி. பகவத்கீதையில படிச்சோம் மாதாஜி. எங்க படிச்சோம் பகவத்கீதைல? எந்த பெரிய மனிதர் செயலை செய்கிறாரோ அவர் வழியே தான் எல்லாரும் பின்பற்றுவார்கள். எக்ஸலண்ட். சோ பேசிக்கலி அதுதான் விஷயம். எல்லாமே என்ன இருக்கோ அது ஒண்டிதான் நம்ம, அதாவது யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்கள வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் நம்ம சொல்ற ஒரு மகிமை. அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ரைட்? அதர்வைஸ் வி கேனாட் டூ. அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ சிலர் வந்து இன்னொன்னு சொல்வார் அர்ஜுனர் கிட்ட, நீ வந்து சன்னியாசம் எடுத்துக்கலாம், ஆனா உன்னை ஃபாலோ பண்றவங்களால கீப் அப் பண்ண முடியாது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஜனக மகாராஜ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தே வில் டூ த ஜாப், ரைட்? யுதிஷ்டரும் பாத்தீங்கன்னா ராஜாங்கம் ஆள்னாரு, ஆனா அவருக்கு எந்த விதமான அட்டாச்மெண்ட் ஈடுபாடு இல்லை அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி இங்க என்ன சொல்றாருன்னா, முகுந்த தத்தான்றவரும் ராஜ இதுவா இருந்தார். இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து ராஜ கிங் அந்த ராஜ மண்டபத்துல இருக்கிறச்சே, ராஜ மண்டபம் இல்ல, அந்த ராஜாங்கத்துல இந்த இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹால், அந்த நீதிபதி ஹால்ல இருக்கச்சே அவர் மேல இருந்து எக்ஸ்டசில விழுந்துருவாரு. யாராவது கேட்கறச்சே சொல்வாரு, இல்ல இல்ல எனக்கு வந்து ஃபிட்ஸ் எபிலப்சி அப்படின்னு சொல்வாரு. ஏன்னா அவரோட பக்தியை கூட வெளியில காட்டிக்க மாட்டாரு. அந்த லெவலுக்கு வந்து அவர் ரொம்ப எலிவேட்டட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா இவங்களை வந்து வெளியில பார்த்து வெளிப்புறமும் உள்புறமும் வெவ்வேறு. ஆனா நீங்க இமீடியட் நெக்ஸ்ட் போலாம் மாதாஜி. இது வந்து வெளிப்புறம்னா இவங்க வந்து டுவாலிட்டின்றது இல்ல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெளிப்புறம் வந்து ஊருக்கோசரம் அவங்க புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரமும் ஒரு பாவம், மனத்துக்குள்ள என்ற பக்தி அவங்கள ஸ்டாப் பண்ணாது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மாதாஜி கிரகஸ்தா வாழ்க்கையில எப்படி மாதாஜி நான் பக்தி பண்ண முடியும்? மாதாஜி நான் எப்படி மாதாஜி பண்ண முடியும்? என்னோட ஹஸ்பண்ட் எல்லாம் கோஆபரேட்டிவே இல்ல மாதாஜி. நான் எப்படி பண்ண முடியும் மாதாஜி? குக்கிங் வந்து என் வைஃப் தான் பண்ணுவா. அவன் வந்து இப்படி ஆனியன் கார்லிக் இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும், சிக்கன் 65 சொல்றான். இந்த மாதிரி எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் நம்ம கேட்போம். லெவல் 1ல இல்ல நிறைய. நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவில் எதுவுமே வரக்கூடாது, அது சிகரெட்டா இருந்தாலும் வரக்கூடாதுன்னு சொன்னாரு பிரபுபாதா. அதை ஒண்டி நம்ம ஞாபகம் வச்சுட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணணும். ஏகதினாம்லேச்சே ராஜர உச்ச துன்கீத்தே शिरखीत सारा बात का ये तानारग आग्रीते. एका दिना मिलेच्या राजारा उच्च तुंगीते சீதிச்சாரா பாட்கே தங்காரா ஆக்ரேடே. மொழிபெயர்ப்பு. ஒரு நாள் அரச மருத்துவரான முகுந்ததாசர் முஸ்லிம் மன்னருடன் ஒரு உயரமான மேடையில் அமர்ந்து மன்னரிடம் மருத்துவ சிகிச்சையை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பேசிக்கலி முகுந்த தத்தா வந்து என்னன்னா உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. येन काले एकमयूरा पूचेर आदानी राजशीरो पारिका दारे एक सर सेवक आनी. हेने काले एक मयूरे बुक्तेर आडानी ராஜசிரோபரி தாரே ஏக சேவக அணி. மன்னரும் முகுந்ததாசரும் உரையாடி கொண்டிருக்கையில் ஒரு வேலைக்காரன் மயிலிறகினால் ஆன விசிறியை கொண்டு வந்து சூரிய ஒளியை மறைப்பதற்காக மன்னரின் தலைக்கு மேல் அதனை பிடித்தான். இதோட நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ என்ன ஆச்சுன்றத பார்க்க போறோம். இதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जी श्रीला प्रभुपाद